வெல்கம் டு சித்ராஸ் குக்கிங் ஃபீஸ்ட். இன்றைக்கி வீடியோவில் நல்ல பஞ்சு போல் சாஃப்டான இட்லிக்கு ஒரு டேஸ்ட்டான சட்னி இன்றைக்கி எப்படி செய்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இது சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம இதில் ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம எல்லாமே நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதுக்கு தேங்காய் கூட சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கிறேங்க. புதினா சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கினதும் கொஞ்சம் ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்தது நல்லா சூடு ஆறி வந்திருக்கு. ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்தாச்சு. சட்னிக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாங்க. கடுகுளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்ததுனா தான் நமக்கு இட்லிக்கு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.